இந்த காம் டெக்னாலஜி செகண்ட் டெக்னாலஜி நம்ம இங்கே லான்ச் பண்ணது வந்து இன்கேபின் நாய்ஸ் ரிடக்ஷன். நம்ம நம்பராக நான் சொல்லணும்னா 6 டெசிபல் சொல்லுவோம். பட் ஆனால் 6 டெசிபல் வந்து லீனியர் ஸ்கேல் கிடையாது. அதாவது ஒரு 74க்கும் 73க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் 73 72க்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது, அது பல வித்தியாசம். அது இன்க்ரிமெண்டல் ஷிஃப்ட். அந்த நம்ம மெஷர் வந்து இன்க்ரிமெண்டலாக ஆகாது, இட்ஸ் மல்டிபிள் டைம்ஸ். ஸோ அதில் ஸ்பீட் ரேட்டிங்கில் நம்ம சொல்லும்போது ஸ்பீட் ரேட்டிங் ஒரு விஷயம், ஆனால் இந்த இன்கேபின் நாய்ஸ்ன்றது ரெண்டாவது விஷயம். அதுக்கு தான் நம்ம இந்த காம் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். மூணாவது விஷயம், இந்தியாவில் வந்து இன்னைக்கு பல லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அந்த லக்ஸுரி வெஹிக்கிள்ஸில் இன்னைக்கு ரன் ஃப்ளாட் டயர்ஸ், அதாவது டயர் பஞ்சர் ஆனாலும் பல மூவிஸில் நம்ம பார்த்துருக்கலாம், வண்டி ஓடும், பல கிலோமீட்டருக்கு ஓடும். ஸோ 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் பல டிஸ்டன்ஸ்க்கு நம்ம கொண்டு போய் நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குற வரைக்கும், நமக்கு ஒரு பர்டிகுலர் கராஜோ இல்லை ஒரு சர்வீஸ் சென்டரோ கிடைக்கிற வரைக்கும் நம்ம அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் ரன் ஃப்ளாட் டெக்னாலஜியோட ஃபண்டமெண்டல் நோக்கம். அதுதான் நம்ம மூணாவது டெக்னாலஜி நம்ம இன்றைக்கி லான்ச் பண்ணது, விச் இஸ் ரன் ஃப்ளாட் டயர். இன்றைக்கி நம்ம ரெண்டு சைஸில் ரன் ஃப்ளாட் டயரும் ZR21ங்கிறது 3 சைஸ்லேயும் நம்ம லான்ச் பண்ணுறோம். And we will see the success of this. It's a premium market, and India CEAT will definitely create value for these customers. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.